நீங்களும் நானும் கண்டிப்பா கொட்டாய் விட்டுருப்போம். அண்ட் இந்த கொட்டாய் விடுறது எதனால? அண்ட் இது கொட்டாய் விடுறதுனால நம்ம பாடியில என்னென்ன சேஞ்சஸ் நடக்குதுன்னு என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு பார்க்கலாம். வாய நல்லா தொறந்து டீப்பா மூச்சு எடுக்கிறது தான் கொட்டாய்ன்னு சொல்றோம். இப்படி பண்ணும்போது டீப்பான மூச்சு கூட நிறைய ஆக்ஸிஜன் போறதுனால நம்ம பிளட்லயும் நிறைய ஆக்ஸிஜன் இருக்குது. அதிகப்படியான காத்த நம்ம உள்ள எடுத்துட்டு வெளியே விடும்போது நம்ம லங்ஸ் மட்டும் இல்ல மொத்த பாடியும் மெயினா பிரெயின் கூல் ஆகுது அப்படின்னு சில தியரிஸ் சொல்லுது. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, பல தொற்று நோய்கள் மாதிரி இந்த கொட்டாவியும் தொற்றும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஒரு கூட்டத்துல நிறைய பேர் இருக்கும்போது ஒரு ஆள் கொட்டாய் விட்டா அதை பார்த்தாலோ இல்ல கேட்டாலோ நமக்கும் கொட்டாய் வரும், நமக்கும் தூக்கம் வரும். சோ கொட்டாய் விடுறதுனால ஆக்சிஜன் கூடுதோ இல்ல மூளை கூல் ஆகுதோ இல்லனா சோசியல் பாண்ட் கிரியேட் ஆகுதோ எதுவா இருந்தாலும் கொட்டாய் விடுறது அப்படிங்கிறது ரொம்பவே நார்மலான ஒரு ஹியூமன் பிஹேவியர் தான். அண்ட் இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவா இருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கொட்டாய் விடுற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. பை பை.